Because Thank I you. have been planning to do this advanced one for a long time. So we'll do a good job on this, and we'll do the idea here is to make sure you practice it. So during the class, also outside the class. Rajesh sir, Sir, tell us about yourself. I'm doing business, sir. Plastic hangers manufacturing in Pollachi. Right. Well, can you repeat your product name? You said what are you manufacturing? Plastic hangers and PVC Plastic. pouches. Very nice, very nice. You are at Tirupur. Yes, sir. No, sir. Pollachi. Pollachi, Factory you in are at Pollachi. Pollachi. Yeah. Yeah. Supply working in Tirupur, sir. Working in Tirupur. Oh, Yeah. okay. Very nice, very nice. Joshua sir, all right. Yuvraj sir, you can also switch on your video. Especially where it's going to be a very small group. At the same time, when you show your face, it's going to be very effective. Because that's such an important thing. Because body language matters a lot when you talk. So, yes. Let me know, like, if it is getting difficult, the class is getting difficult, you let me know. Here is what I'm going to do. Being the first class, I'm just going to talk about something. I'm going to really question. I'm going to, Rajesh sir, I don't know much about him. So what I want to do is, I want to interview him. So the only thing here is, you should not talk in Tamil. You should only talk in English, okay? Don't worry. You make a mistake, don't worry. But you should only talk in English. I'm going to keep asking you several questions, okay? It's all about you. You might know the answer. Most of the answers you know. Only thing is, go for it. But try to answer it in a sentence, like, don't go with a single word. Most, like, how we can do is, I'm going to ask a question. Based on the question, take the question as a format, use the question words, and make sure that you get the answer out of the question. I'm going to ask you, what's your father name? I'm asking, what your father's name? You can say, my father's name is your father's name. You can say, you don't want to say simply your father name. So take the format. Ujjaini ma'am, good evening. Good evening, ma'am. How are you, ma'am? Evening, sir. How I'm doing great. I'm really doing great. I'm very happy to see you again. So this is going to be out and out an Thank you, English sir. English class, and I think you are going to enjoy this. You are going to enjoy this class. Okay, sir. Super. Let's get started. Rajesh sir is there. I'm going to interview him as part of the first class. Just to go with your answer, don't think about anything like whether it's going to be correct or not. Rajesh sir, go with it. Okay, sir. What is your native? We are making plastic hangers for What is garments. your native place? What is your native place? My native place is Pollachi. Pollachi. Yeah. Where did you study? I'm studying, I was studied in Pollachi. Pollachi. When Yeah. did you graduate? When did you? When did you graduate? I completed the graduate 1996 to 99. Oh, 96 to 99. Yeah. Where did you do your schooling? Don't worry I about studied anything, in sir. Don't worry Pollachi. about anything else. Whatever comes to your mind, you just say. Okay. Where did you do your schooling? Where did you go to your school? You just give the name of the school, that's all. Name of the school. GKN Higher Secondary School, Pungamuthur. Okay, where is it located? Where is it located? Near Udumalpettai, Pungamuthur, Karattamadam. Oh, okay. It is between Pollachi and Udumalpet, is it? Yes, sir. Yes, sir. All right. You tell me about this. What is your hobby? What do you do in your free time? I'm playing cricket and a shuttlecock. Do you like cricket?
And Shuttlecock. Shuttlecock also. Yeah. Who is your favorite cricketer? Virat Kohli. Why do you like him? He was a very aggressive and very. Yeah, day before yesterday also he played well, right? Against Australia. Yeah, very. Yeah. He played very well. He got a life when also, it, right? When it a critical situation, he played very well in all oppositives. So that is the reason why you like him, right? That is the reason Yes, why sir. you like Yes, sir. Yes, yes. Very good, very good, very good, very good. சாருக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவர் நான் இப்பதான் பாக்குறேன், கடகட கடந்து ஆன்சர் பண்ற. வெரி குட், வெரி குட், வெரி குட். ஆக்சுவலா பேசுறதுக்கு என்ன வேணும் தெரியுங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு மனநிலை, கேள்வி கேட்கிற மாதிரி உடனே நான் பதில் சொல்றேன், இங்கிலீஷ்ல பேசுறேன், அவர் தமிழே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு, பேசுறேன், அந்த ஒரு நினைப்பு இருந்தா போதும். இப்ப நான் சுபர்ணா மேம வந்து கண்டினியூஸா கொஸ்டின்ஸ் கேட்க போறேன், நீங்க அப்சர்வ் சரி பண்ணுங்க, ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க. ஓகே அவங்க எப்பயுமே வந்து இங்கிலீஷ்ல பேசணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி சார் தப்பா இருந்தா பரவாயில்ல. இப்ப நீங்க வந்து இந்த வாசலாம் யூஸ் பண்ணப்ப சின்ன சின்ன தப்பு இருந்தது, அது சரி என்னன்னாக்கா அந்த வாசலாம் யூஸ் பண்றப்ப அந்த முக்கியமா தப்பு பண்ணிட்டோம்னா மீனிங் மாறிடும், மீனிங் மாறணும். ஓகே இப்ப என்ன அப்படிங்கிறப்ப நீங்க ஜென்ரலா அப்சர்வ் பண்ணுங்க, அப்சர்வ் பண்ணி சரி இந்த சார் 1 hour எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு நாளும் இந்த 1 hour பேசிக்கிட்டே இருப்போம் இங்கிலீஷ்ல. ஓகே நீங்க வந்து எய்தர் அவங்க பேசுறது கேட்பீங்க இல்ல நீங்க பேசுவீங்க, கேட்கணும் ஓகே பேசணும், கேட்கணும் பேசணும். மோஸ்ட் ஆஃப் த டைம் இட் ஹாஸ் டு பி இன் இங்கிலீஷ். அந்த ஓகே 100 வார்த்தை பேசணும்னா 95 வார்த்தை அது இங்கிலீஷ்ல இருக்கும். ஓகே சார் இது ஏன் அப்படின்னா அந்த நினைப்பு வந்து நீங்க போனா இங்கிலீஷ்ல தான் போய் பேசணும் அப்படிங்கிற நினைப்பு. சுபர்ணா மேம், வாட் ஆர் யூ ரைட் நவ் ஒர்க்கிங் ஆன்? Yeah, now I'm working in a school as a teacher. What subject do you take? Actually, I'm working in a play school, sir. There is a Montessori school. So I do only an activity based related Sure, work. ABL, activity based learning, they say. Okay, what is the name of the school? What is the name of the school? Yeah, name of the school is Kangaroo Kids School. Where Kangaroo is it Kids located? International School. Where is it located? It is located in Madipakam at Chennai. How long you have been working there? 8 months back, and I started You have my been working journey for there. 8 months here. You have 8 months been back, yeah. Oh, This is my okay. new job to me. Teaching line, I don't experience in the teaching line. 8 months Okay. back, I joined the school Okay. as a fresher. But do you like your job? Yeah, now I'm I do like my job, sir, because I spend with my more kids now. It's Yes. 3 to 5 years kids I'm spending with them, so I'm enjoying do my job. Very, very nice, very nice. Tell me about this. Like, you have you done any previous job, or this is your first job? Yeah, I had experience in BPO line, sir. It's long back ago, 7 years back. I was working. After I got my son born, then I quit my job. After 8 years back, I had an opportunity to join the teaching line. So I go and join it. What did you do in the BPO work? What did you do in the BPO work? Yeah, actually, yes, sir. I did non-voice process, also voice process sometimes. But it is based on night shift based. So I'm working in night shift. It's non-voice process related, billing related process I was doing. Yes, sir. It was through online, isn't it? It was through online you were working when you say from home or from home. Yes, sir. I'm doing. Yes, sir. I was doing an online based related job. Long 7 years back now. So actually, I forgot. About my process, once I go But through that's okay. mine, But then where are you I working can. from home? Where are you working from home? Where are you working from No, home sir, these no, days? sir. I don't work. You did not work. So No, 7 years sir, no, ago, sir. you went to your No, company and I worked. didn't work. Yeah, go. Yeah, yes, sir, yes, sir, yes. I All did right. not work. Actually, 2016, I quit my job. Sure. You are doing very good with the English.
what do you really want from this course? What do you really want from work? You are doing great. Actually, if I, yeah, yes, sir. Actually, in my school, if I talk with parents, na that time I stuck in that place. So I want to continue talking. I want a good conversation to others. So I You need. need practice, that's all. You simply you Yeah, need yeah. practice. Okay, sir. Okay, sir. Okay. You Because can it's play. international school, so not people, not parents, not set parents, and more also available in my school. So I need only talking in English in my school. So Sure, I need more yeah. practice. But you So are I doing joined. great. You are doing great. Only thing is, Thank you, about sir. like Thank every you, sir. day, 15 to 20 Actually, minutes, you just. thank you, sir. Actually, I learned from our class, last previous class, sir. Actually, thank you so much, sir. I should thank to you, sir. Right. Because I learned from our class. Sure, very. I am happy to hear that. I should thank to you. I should Thank thank you, sir. you. Thank you. I should thank you. That's all. The tool Thank you, is sir. not. Thank you, sir. Thank you. Thank you so Superb. much, sir. So superb. And Thank you, sir. this batch also, Thank you you, are sir. going to learn a lot. Only thing is, see, we have to just come out and talk. Rajesh sir, ஒரே ஒரு இதுதாங்க. Okay. இங்கிலீஷ் பேசுறதுக்கு என்ன வேணும்னா இங்கிலீஷ் பேசணும். அவ்வளவுதான். அவர் ஜஸ்ட் பேசணும். கண்டிப்பா நூத்து கணக்கான கொஸ்டின்ஸ் உங்களை பத்தி நம்ம கேட்டுக்கிட்டே போலாம். இப்ப பாருங்க, சரி உங்க இப்ப சுபர்ணா மேம் பத்தி நான் கொஞ்சம் கேட்டேன். இப்ப உங்களை ஒரு பிசினஸ் மேனா நான் நிறைய கேட்க முடியும் கொஸ்டின்ஸ். நான் இப்ப கேட்கிறேன் பாருங்க, ஒரு நெக்ஸ்ட் ஒரு 10 கொஸ்டின்ஸ். ஒரே இது, நீங்க வந்து தமிழ்ல பேசக்கூடாது, இங்கிலீஷ்ல தான் பேசணும். அது ஆன்சர் ஒன் வேர்ட் டூ வேர்ட் த்ரீ வேர்ட்னாலும் பரவாயில்ல, ஆனா கண்டினியூஸா ஓகே போயிட்டே இருக்கணும். ஓகே சார். So, when did you become a businessman? When did you become a businessman? 2008 I start the இப்ப 2008 சொன்னாலே போதும். ஏன்னாக்கா அந்த மொமெண்டத்தை லூஸ் பண்ண கூடாது. 2008 were you working in a 9 to 5 job prior to that? Before that, did you work in a 9 to 5 job? Yes, sir. Where did you work? At the art Tirupur. Tirupur. What was the name of the company? What was the name of the company? Batma Packaging. I'm working in Batma Packaging. Oh, okay. Batma Package. How long did you work? 2 years. 2 years. What did you gain from that? What did you learn from that 2 years? One point. Yes, what did you learn? Production and marketing. Marketing skill. Very nice. So you are very happy for that, right? So give me an example. Yes, sir. Give me an example that you learned in marketing. What technique? One of the techniques. Give me one of the techniques. How to supply for a proper timing delivery. How to go about delivery and execution and delivery. Execution and delivery, you really learned. Yeah. Very, very good. Very good. So now tell me, as a businessman, what do you like most about the business? Okay, now I'm not a 9 to 5 person, I'm a business person. What do you like most about the business? I don't understand, sir. What do you like most about your business? ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? உங்க பிசினஸ்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களுக்கு? ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். இஸ் இட் நாட் ரிஸ்கி? நோ சார், ஐ இட்ஸ் லவ் நாட் ரிஸ்கி. ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். யா. ரைட். So you are going to trust all your employees? Will you trust your employees? Yes, sir. So you get good employees. Who is taking yes. care of the finance? Yourself or someone else? Who is taking care of the finance? My accountant, sir. Vandana. Wow. So you trust her. Very nice. Very nice. So yes, super. So you tell me one thing about this business, which is very challenging. Okay. Tell me one thing about your business which is challenging. Other competitors. About price. How will you face them? How are you going to manage this challenge? How are you going to solve this challenge? Purchase your raw materials in bulk materials. Purchase it in bulk. Yeah. So yeah. that you can save some money. Yes, sir. Yes, sir. So the pricing is the most important thing, is it? Pricing? Yes, sir. Yes, sir.
All right, all right. It's not So, much more difference. Just to 5 paise, 10 paise is very, very, very critical very, very in my, critical. yeah, in my, Right. in our business. நான் ஒண்ணு சொல்லுங்களா, உங்க இங்கிலீஷ் வந்து பேஸ் வந்து நல்லா இருக்குங்க. என்ன தெரியுங்களா, இந்த ஒரு பேசிக் கிராமர்ல தான் தப்பு பண்றீங்களே தவிர, உங்களுக்கு வந்து அந்த கான்பிடன்ஸ் கிளியரா லெவல் கேட்கல. அதெல்லாம் நல்லா இருக்கு. சோ யூ ஆர் மேக்கிங் மிஸ்டேக் ஓன்லி இன் சரிங்க. பேசிக் கிராமர், தட்ஸ் ஆல், ஓகே. வேற ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா நல்லா இருக்குது, பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்கு. கரெக்டா நீங்க வந்து பேசுறவங்களை கரெக்டா உன்னிப்பா கவனிச்சாலே போதும், அது சரி. வந்துடும். திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருப்போம், அது வந்துடும். நான் கேட்க ஒரு 100 கொஸ்டின் கேட்கறேன்னா திருப்பி திருப்பி அந்த கொஸ்டினே கேட்பேன், அதே ஃபார்மேட் இருக்கும். ஒரே ஒரு இது வந்து பேசிக் கிராமர்ல கொஞ்சம் இஷ்யூஸ், தெர் ஆர் சம் இஷ்யூஸ் வித் பேசிக் கிராமர், தட்ஸ் ஆல். ஓகே பாசிட்டிவ்னா சார். உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலு, யூ வாண்ட் டு ஆன்சர், அவர் கேள்வி கேட்கிறாரு நான் ஆன்சர் பண்ணுங்கிற அந்த ஆட்டிடியூட் இருக்கு இல்லைங்களா, வெரி குட், தட்ஸ். அதுதான் உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். தெர் ஆர் லாட் ஆஃப் பாசிட்டிவ்ஸ். உங்க டோன் சரி. நல்லா இருக்குது, வாய்ஸ் நல்லா இருக்கு, கரெக்டா டு யூ ஆர் டு த பாயிண்ட், யூ ஆர் டு த பாயிண்ட் கரெக்டா. அவர் கேட்டதுக்கு மட்டும் பதில் கிளியரா சொல்றீங்க, அதெல்லாம் பெரிய பாசிட்டிவ்ஸ். ஒரே ஒரு நெகட்டிவ் தான், பேசிக் கிராமர் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஸோ அதை நான் கரெக்ட் பண்ணிக்கலாம், அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே. பேச்சாலேயே கரெக்ட் பண்ணும், ஓகே சார். பேசி பேசி அதை கரெக்ட் பண்ணும், தியரியா பண்ணாம பேசியே சரி. பண்ணும். ஸோ அதுதான் இந்த இது. திருப்பி உங்க ரவுண்ட்ல திருப்பி அடுத்த ரவுண்டுக்கு திருப்பி வர்றேன். அதுக்கு முன்னாடி ஜோஷோ சாருக்கு, ஜோஷோ சார் பேசுறப்ப ஓகே கேன் வி சார். டாக், கேன் வி டாக் ஜோஷோ சார். இப்ப நாங்க பேசுறப்ப ஃபுல்லா லிசன் பண்ணும், நான் கேட்கிற கேள்வி பாத்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல இருக்கும், ஓகே சார். எப்படி யாரா இருந்தாலும் சரி, ஆனா பேட்டர்ன் ஒன்னாவே இருக்கும். அதனால கேள்வி கேட்கறத ஃபர்ஸ்ட் புடிச்சிடணும், அப்புறம் ஆன்சர் பண்ற பேட்டர்னையும் புடிச்சிடலாம். யுவராஜ் சார், இப்ப ஜோஷோ சார் ஏதோ டிராவல்ல இருக்காருன்னு எழுதுறாரு. யுவராஜ் சார், சார் குட் ஈவினிங் சார். குட் ஈவினிங், குட் ஈவினிங், வேர் ஆர் யூ, எங்க இருக்கி, வேர் ஆர் யூ, ஐ ஸ்டில் லைக் சென்னை சார். தட் டைம் வேர் இன் சென்னை, சென்னை பீச் ஸ்டேஷன் ஆப்போசிட் சார். ஆப்போசிட் ஆப்போசிட், விச் இஸ் யுவர் நேட்டிவ் பிளேஸ்? மை பிளேஸ் நேட்டிவ் பிளேஸ் இஸ் பொன்னேரி சார் இன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். கேன் யூ ரிப்பீட் வாட் இஸ் த நேம் ஆஃப் யுவர் பிளேஸ்? மை பிளேஸ் இஸ் பொன்னேரி சார். பொன்னேரி ஓ, பொன்னேரி பொன்னேரி, இன் பொன்னேரி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். எஸ் பொன்னேரி, ஐ ஹேட் அபௌட் இட்ஸ் ஒன்ஸ் அபான் எ டைம் இட் வாஸ் பார்ட் ஆஃப் சென்னை, இஸ்ன்ட் இட்? Yes, sir. ரைட், ரைட். சோ வேர் டிட் யூ ஸ்டடி யுவராஜ் சார், வேர் டிட் யூ ஸ்டடி? I have finished into the MA, sir, Master of Historical. ஹிஸ்டரி, எம்ஏ ஹிஸ்டரி. Yes, sir. Yes, sir. வேர் டிட் யூ ஸ்டடி? And Ponneri LNG Government Arts and Science College, sir. வெரி குட், வென் டிட் யூ கிராஜுவேட்? Before 2 years ago, sir. சோ 2021, 2 இயர்ஸ் அகோ, இட்ஸ் 20 ஃபைன், to 2 இயர்ஸ் 21. அகோ, வெரி குட், வெரி குட், 2 இயர்ஸ் அகோ. Yes. வாட் யூ வாண்ட் ஃப்ரம் திஸ் கோர்ஸ், டெல் மீ, வாட் யூ வாண்ட் ஃப்ரம் திஸ் கோர்ஸ்? Then I have improved my English knowledge, sir, because யூ somebody ஹாவ் is டு இம்ப்ரூவ், sir. யூ ஹாவ் டு இம்ப்ரூவ். ஓகே, Okay, sir, because ஆர் யூ ரெடி டு ஒர்க் ஹார்ட், ஆர் யூ ரெடி டு ஒர்க் ஹார்ட்? Yes, sir. Because sometimes நிறைய இடத்துல கொஞ்சம் feel that feel English not wisdom for me. டோன்ட் Okay, வரி, some ஜஸ்ட் people. ஸ்பெண்ட் 1 hour அப்பார்ட் ஃப்ரம் கிளாஸ், ஜஸ்ட் ஸ்பெண்ட் 1 hour ஃபார் நெக்ஸ்ட் 30 டேஸ், ஜஸ்ட் ஸ்பெண்ட் 1 hour. Okay, ஓகே, sir. ஓகே, I ஐ tried வில், to lot of times, sir, but you not pick up my call and message also, sir. But today is my offer time. Today is my lucky time, sir, because you. நோ, I remember still there now. Did I not pick your call at all? Yes. We have one Sandhya ma'am. She's always, always, she goes after every call. Because Oh, okay. I keep going for the classes and all, but I generally put all those calls to her. She's a super sincere girl. She Okay, talks to yes, sir. everyone. But Thank you. somehow we missed you. But good, happy that. But can you show your face? Okay, sir. All right. All I'm right. still there, okay, sir. Don't worry. Don't worry about it. But the thing Just is, permission 1 hour because my MD oh, is still there outside. Okay, sitting there. We got 1 hour permission, sir. Why to 5 hour? I attend to my online class. First of all, first day joined in class now. super, super. See Yeah. the way you are talking, right, with a lot of energy. That is what is important. When you talk, everyone will listen. Thank you, sir. Very, very nice. Yes, sir. I am meeting to some how did you foreigner, know sir. about me? How did you know about me? Then I have followed to the 1 or 2 years in Instagram and YouTube, sir. Wow, last Instagram two, and YouTube. 6 months ago. Yes, sir, last 6 months ago I had contacted for you.
பட் யூ ஸ்டில் த ஷேர் த மெசேஜ் யூடியூப் லிங்க் ஒன்லி யூ யூ லேர்ன் டு டென்ஸ் அண்ட் ஜென்ரல் ஜென்ரல் கிராமர் ஆல்சோ. What I would have told, no, just look at some of the videos and come back like that. Yes, but don't yes, worry. Yes. See, the best thing is, it's very easy. Like, more than 1 crore people in India, they can talk English fluently. 1 crore people. Yes, if 1 crore people can talk, why can't we talk? Well, isn't it? Easily we can talk, right? It's not 1 or 2%. 1 crore people, they can talk in English very fluently in India alone, which means lakhs of people they can talk. So it means what? It is easy. First, we have to have that one. I am going to talk in English. I am going to talk in English. So Ujjaini ma'am, she's I think more than 60 years old. Ujjaini ma'am, she's there. And sir, ma'am, can you tell us about the age? Can you tell us about the age? I am 58, sir. Wow. It's a kind of a retirement age, isn't it? But she comes here, she does a lot of things. She has worked a lot on English. But I would like to talk English in my granddaughter. With your granddaughter, you are going to talk, okay? Even tomorrow morning. Yeah, with first my thing, tomorrow morning, you are going to talk, okay? So, ma'am is like, no, so many classes she keeps attending, she keeps improving. I am so happy for her. Very good. Very good. Ujjaini ma'am, just to listen, and I'm going to interview Yuvraj. Yuvraj, you can switch on the video. We are going to continue very yes, quickly. Ma'am. Yes. What do you want to do? What do you want to do with your life? What do you want to do in your life? I am also working to the front office accountant, sir. Wow. But you did MA history, isn't it? Did you do MA history? Yes, sir. But you want to be an accountant? What do you want to do like 5 years time or 10 years time? Because sometimes some places I reject to my degree and qualification, and uh-huh. also one you want include to the increase you the skill now. Okay, last right. 1 year before I finishing the accountant tally, sir. Okay, okay. Okay. So now you then you I can, improve my skill and what's improve, sir. Sure, you can work on tally now. You know tally. Yes, I know tally, sir. Very good, very good, very good. You just work hard and you are going to get there. Very, very, very. So, yes, you tell me, what's your hobby? What do you do on your free time? Before 2 years, my hobby is a teacher. Then that time, I don't hobby, sir. Because for good job, I aim to do good job now. Oh, your hobby is working itself is your hobby, is it? And that's what you said, right? You were a teacher, is it? Were you a teacher? Yes, before 2 years, I aimed to the teacher. Then I have finished into the, I aimed to my MPhil or PhD, I studied then because some situation I not study then you. Okay, then that time I still then, I aimed to my new job and new professional and new life. Sure. Okay. Look at that. இப்ப யுவராஜ் அவர் பேசுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா, அந்த ஆன்சர் பண்ணும் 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 பண்ணும்னு அடுத்தது குயிக்கா போயிட்டு இருக்காருங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வாட் வி நீட் ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கிங்க்கு தப்பா ரைட்டா ஃபர்ஸ்ட் பேசுங்க. அவர் பேசுறது எனக்கு எல்லாமே எனக்கு பிடிச்சது, ரைட்? எங்க அவர் வந்து ஃபால்டர் ஆகுறாருனாக்கா ராஜேஷ் சார் ஆன அதே ஃபால்டர் அதே பிளேஸ் தான், கிராமருங்கிற ஒரு பிளேஸ் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த பேசிக் கிராமர்ல கொஞ்சம் இஷ்யூ இருக்கும், அதை நம்ம பேசி பேசி கரெக்ட் பண்ணிக்கலாம். அவர் அழகா சொல்றாரு, நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், அவரு சொல்றேன், என்னோட ஸ்டைல சொல்றேன் பாருங்களேன். ஐ வாண்டட் டு பி எ டீச்சர், ஐ எய்ம்ட் டு பி எ டீச்சர் 2 இயர்ஸ் அகோ. வென்எவர் ஐ கோ டு சம் பிளேஸ் தே ரிஜெக்டட் மீ பிகாஸ் ஐ ஹேட் அ டிஃபரெண்ட் குவாலிபிகேஷன், எம்ஏ ஹிஸ்டரி. ஆஃப்டர் தட் 2 இயர்ஸ் அகோ ஐ ஒர்க்ட் ஆன் மை டாலி ஸ்கில்ஸ், ஐ லேர்ன்ட் டாலி. After that, I got into a job. I am very happy for that. இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, அதுதான் அவரும் சொன்னாரு. ஆனா அந்த கோர்வையா வந்து அவர் சொல்லவே தவிர, அந்த கோர்வையா வர்றதுக்கு இந்த கிராமர் வேணும், அவ்வளவுதான். அந்த கிராமரை போக போக நம்ம முடிச்சுக்கலாம், ஆனா சொல்லுங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளவு தூரம், ஹவு மெனி வேர்ட்ஸ் யூ வாண்ட் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ் பேசும். அது மாதிரி ஒரு நாளைக்கு 1 hour நீங்க டைம் வச்சுக்கிட்டீங்கன்னா, 1 hour, ஒரு ஹாஃப் அன் அவர் வீட்டுல டைம் வச்சுக்கிட்டீங்கன்னா, வலுக்க டைமா இங்கிலீஷ்லதான் யோசிக்கணும், இங்கிலீஷ்லதான் திங்க் பண்ணணும்னு வந்துடும். இங்க நீங்க வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல 50 நிமிஷம் மினிமம் இங்கிலீஷ்லதான் பேசணும்.
பத்து நிமிஷம் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு வேணா தமிழ்ல பேசுவோம், ஆல்வேஸ் ரிமெம்பர் தட். அப்புறம் வந்து இப்ப நான் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டே இருக்கேன்னா ஃபுல்லா அப்சர்வ் பண்ணும், இவர் பேசுறாரு இவர் எந்த ஃபார்மேட்ல பேசுறாருங்கிறது ஃபுல்லா அப்சர்வ் பண்ணும். தப்பே கிடையாது, நோட்ஸ் எடுக்கலாம், கையில நோட்ஸ் வச்சுட்டு இருக்கலாம், திருப்பி திருப்பி வென்னு ஒய் இதெல்லாம் சொல்றாரு, கொஸ்டின் கேட்கிறாரு, அப்படியே நோட்ஸ் எடுக்கலாம். எடுத்துட்டு போய் தனியா ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து எப்படி சொன்னாரு என்ன பண்ணாருங்கிறது யோசிக்கணும், அந்த இங்கிலீஷ் திங்கிங் வரும். ஒரு 500 வார்த்தைக்கு அடிக்கடி சொல்லுவோம், உஜ்ஜனி மேம் சுப்ரமணியம் மேம், 2 லட்சம் வார்த்தை உள்ள இங்கிலீஷ்ல 500 வார்த்தை, 500 வார்த்தை நீங்க பளிச்சுன்னு தெரிஞ்சா போதும், தமிழ் எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு தெரியும். ரைட், பிகாஸ் அப்படின்னா என்ன தோணும் மைண்ட்ல, என்ன தோணும் பிகாஸ், சுப்ரமணியம் பிகாஸ் அப்படின்னா என்ன தோணும், ஒரு வார்த்தை என்ன தோணும் அப்படி, அது வந்து இங்கிலீஷ்ல உள்ள உருகிடுச்சு, தமிழ்ல யாராவது சொல்ல முடியுமா? பிகாஸ் ஏனென்றால் ஏன்னா, ஏன்னா அவ்வளவுதான். இது மாதிரி ஒரு 500 வார்த்தை இருக்கு. அதாவது என்னன்னா, நம்ம தமிழ்க்குள்ள உறைஞ்சிட்டு, நம்ம மைண்டுக்குள்ள, நம்ம சப்கான்சியஸ் மைண்டு, உள்மனம் அடிமனம் மேல்மனம் எல்லாத்துலயும் தமிழ் உறைஞ்சு போச்சு, அதுக்கு பக்கத்துல இங்கிலீஷ கொண்டு போய் வைக்கணும். இப்ப அழகா சொன்னார், பிகாஸ் டில் டில், யாராவது சொல்ல முடியுமா? டில் இன்றும் டில் வரை வரையில் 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 எட் ஒய்யிட்டு எட் இன்னும் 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 இன்னும். இப்ப இது அந்த ஃபாஸ்டா எதுக்கு அது சொல்ல சொல்லணும்னாக்கா, நீங்க இங்கிலீஷ் உள்ளேயே இருக்குது, தமிழ வச்சு எனக்கு எனக்கு ஆன்சர் சொல்றதுக்காக சொல்றீங்க. ரைட், இப்ப பாருங்க, பட் ஆனால் ஆனால் தோ பாருங்க, நான் ஒரு வார்த்தை சொல்றேன், தோ THYUGH தோ தோ எனக்கு தெரியும், யுவராஜ் சார் நீங்க சொல்லுங்க, சோ நீங்க இதே பண்ணுங்க, நீங்க சுவிட்ச் ஆன் பண்ணுங்க, வீடியோவே ஆன் பண்ணுங்க, நீங்க இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லுங்க போறேன். இப்ப ஏன் யோசிக்கிறோம், அந்த யோசிக்காத அளவுக்கு கொண்டு வரணும். தோ கோனா இருந்த போதிலும், ஒண்ணு இல்ல இருந்த போதிலும், இருந்த அந்த வார்த்தை வந்து இருந்த போதிலும், ஏ இது எதுக்கு சொல்றேன், இந்த வார்த்தை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, யூஸ் பண்ணிட்டு ஒரே அர்த்தம் தான், டிகிரி தான் மாறும், மூணுத்துக்கும் ஒரே தான், தீவிரம் தான் மாறும். ஒன்னு வந்து அல்தோனாக்க தோக்கு ஈக்குவல், ஈவன் தோன்னா ஸ்ட்ராங், இருந்த போதிலும் அப்படிங்கிறது. இதே இதுக்கெல்லாம் நம்ம வந்து வாக்கியத்துல அமைக்கலாம். பட் ஏன் இதை கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க தமிழ் எந்த அளவு தெரியுதோ இங்கிலீஷ் வந்து அடிப்படை வார்த்தைகள் தெரியும், எல்லாமே அடிப்படை தான், பேசிக்ஸ் தான், அது கிராமரா இருக்கட்டும் வார்த்தையா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தெரியணும், வார்த்தை தெரியணும், இலக்கணம் தெரியும், கிராமர் ரெண்டும் தெரிஞ்சா பேசலாம். உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு ஒரு கான்பிடன்ஸோட நீங்க வந்து பேசணும் அப்படின்னா இந்த இது போகணும். ஒரு 500 வார்த்தை தெரிஞ்சா போதையோ, அது ஒரு நம்பிக்கை கொடுக்குதா உங்களுக்கு? டஸ் இட் கிவ் கான்பிடன்ஸ் சூப்பர் நம்ம? யூ நோ 500 வேர்ட்ஸ் பட் தரோலி, யூ ஷுட் நோ தரோலி, யூ ஷுட் நோ தரோலி. 500 வார்த்தை இல்ல, சாதாரண 500 வார்த்தை இல்ல, தரவா தெரியணும். ரைட், நான் இப்ப ஒரு வார்த்தை சொல்றேன், மோர் ஓவர் சூப்பர் நம்ம, மோர் ஓவர் என்ன, ஒரே வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லணும் பரவாயில்ல, ஆனா மீனிங் தெரியணும். மோர் ஓவர் இங்கிலீஷ்ல சொல்லணும் பரவாயில்ல, மோர் ஓவர் தட், இப்ப மோர் ஓவர்னா இங்கிலீஷ்ல ஒரே வார்த்தையில சொல்லணும் பரவாயில்ல, நோட் பண்ணிக்கோ, மோர் ஓவர் தட் ஐ டு தட் வொர்க் லைக். இப்ப அப்ப மோர் ஓவர் தான் இன்னொரு இங்கிலீஷ் வார்த்தை ஈக்குவேட் பண்ணிடலாமா என்னன்னு? ஒண்ணு இல்ல, மோர் ஓவர்னா அண்ட் எழுதிக்கலாமா, அப்படியே நோட் பண்ணிக்கலாமா? மோர் ஓவர்னா அண்ட், அண்ட் தான், இப்ப என்ன தெரியுங்களா, கனெக்ட் பண்ணிக்கலாம் போதும், உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வார்த்தையோட தெரியாத வார்த்தையை கனெக்ட் பண்ணிக்கலாம் போதும், முடிச்சது. வாவ், ஹவர் வந்து அல்தோ தோ மாதிரி தான் யூஸ் பண்றப்ப பொசிஷன் மாறும், இங்கிலீஷ்ல பொசிஷன் மாறும். அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் சொல்றாங்க பாத்தீங்களா, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எடுத்துட்டு வேற, ஆனா மீனிங் ஒண்ணுதான், மீனிங் ஒண்ணுதான். சரி, இப்ப இப்ப வில் கோ வித் சம்திங், வில் கோ வித் சம்திங். இப்ப பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பேசுறப்ப இவர் இந்த மாதிரி வார்த்தை பேசுறாரு நமக்கு புரியுதான்னு பாக்கணும்.
when when enna eppadi solvinga when ta sir went when w h e n when w h e n yeah whenever I go to school I feel very happy very good இந்த ஒரு விஷயம் தான் நான் சொல்ல போறேன் உங்களுக்கு இந்த வென்னுக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கு நோட் பண்ணிக்கலாமா வென் வென்னுக்கு வந்து ரெண்டு மீனிங் புஜனி மேம் சொல்ல முடியுமா வென்னுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு என்னன்னா ஆங்கிலம் அப்படிப்பட்ட ஒரு இது அடிக்கடி நான் நிறைய கிளாஸ்ல சொல்லுவேன் தமிழ்ல ஒன்னு ஒன்றுக்கும் வார்த்தை இருக்கும் இங்கிலீஷ்ல நிறைய வார்த்தைக்கு வரும் இப்ப ரெண்டு வார்த்தைக்கு பதில ஒரே வார்த்தை இருக்கும் வென் என்ன தெரியுங்களா எப்பொழுது தெரியுமா அது இல்ல தெரியல வென்னா எப்போது தெரியும் ராஜேஷ் சார் தெரியும் இல்லைங்களா வென்னா எப்போது ஆனா இன்னொரு மீனிங் எப்பொழுது பொழுது இப்பன்னு சொல்ற பாத்தீங்களா இப்ப அப்படிங்கிறதுக்கும் பொழுது எப்பொழுதுல எப்ப கட்டணம் பண்ணிட்டு பொழுதுனாலும் என்னதான் இப்ப சொல்லவா வென் ஐ கோ தேர் ஐ மீட்டிங் சுபர்ணா மேம் வென் ஐ கோ தேர் ஐ மீட்டிங் இதுல என்ன மீனிங்ல வென் வருது என்ன மீனிங்ல வென் வருது வென் ஐ கோ தேர் ஐ மீட்டிங் நான் அங்க போன பொழுது அங்க நான் போனப்ப நான் போறப்ப அங்க போறப்ப அவனை மீட் பண்றேன் நான் அவனை போறப்ப மீட் பண்றேன் அப்ப என்ன வருது பாருங்க வென்னுங்கிறது அப்ப என்ன வருது ஆனா வென் ஆர் யூ கோயிங் நான் கேக்குறேன் அது எப்ப வரும் எப்ப எப்ப எப்போங்கிறதுல வரும் ஆனா ஒரு இதுல கேள்வியா வருது ஒரு இதுல பதில பகுதியா வருது அதுதான் ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்க அடிக்கடி சுபர்ணா மேம் கேட்டிருப்பீங்க ஒரே வார்த்தை வெவ்வேறு மீனிங்ல வரும் ஆங்கிலத்துக்கே உறுத்தான ஒரு பண்பு அப்ப ஆங்கிலத்துல அந்த வார்த்தையை அவர் சொல்றப்ப எந்த மீனிங் நமக்கு தரவா தெரியும் 500 வார்த்தை உங்களுக்கு தெரியணும் ஆனா 500 தரவா தெரியணும் 500 வார்த்தை தெரிஞ்ச போதும் அப்ப வென்னுக்கு என்ன மீனிங் எப்பன்னு ஒரு மீனிங் அப்பன்னு ஒரு மீனிங் I met with an accident when I go to temple. I went to temple. When we went to the temple, நம்ம டெம்பிளுக்கு போனப்ப I met with an accident. நான் வந்து போனப்ப அது எப்பன்னு இல்ல அப்ப அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது இல்லைங்களா வென்னு மட்டும் கிடையாது வாட்டு வேறு எல்லாத்துக்குமே நம்ம கேள்வின்னு தான் நினைப்போம் முக்கியம் நம்ம பேசுற பதில் ரெண்டு வாக்கியம் பெரிய வாக்கியமா பேசுறப்ப பதிலோட ஒரு பகுதியா அது வரும் அது வந்து மீனிங் வேற எப்பங்கிறது கேள்வி அப்பங்கிறது பதில் பதிலோட மிக முக்கிய பாயிண்டா அது வரும் யுவராஜ் சார் இந்த பாயிண்ட் புரியுதா ஆர் டு யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் பாயிண்ட் டு யூ அண்டர்ஸ்டாண்ட் இங்கிலீஷ்ல அது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு இந்த 500 வார்த்தைகள 200-300 வார்த்தை அப்படிதான் மினிமம் ரெண்டு மீனிங் இருக்கும் ஸோ யூ ஹேட் டு பி வெரி இந்த வென்னுனாக்கா அந்த அந்த இது நினப்பாவே இருக்கக்கூடாது கொஸ்டின் வேர்டுங்கிற நினப்பாவே இருக்கக்கூடாது ஃபுல்லா படிச்சு பார்த்து சார் ஐ வென் ஐ வென் ஐ வென் டு டெம்பிள் வென் ஐ வென் டு டெம்பிள் மை சித்தி ஹேட் கான் நீங்க ஹேட் கான் போலாம் பெர்ஃபெக்ட்ல போலாம் ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்லாமா ராஜேஷ் சார் சொன்னார் when I went to the temple I when I went to the சித்தி போய்ட்டாங்க சொல்லுங்க can you repeat நான் கோயிலுக்கு போனப்போ எங்க சித்தி போய்ட்டாங்க கோயில்ல இருந்து போய்ட்டாங்க when I went to temple இப்ப பாருங்க when I went to the temple when I went to the temple my சித்தி had gone my aunt சொல்லுங்க my aunt had left my had left the temple had already gone had already gone from the temple had already left the temple had already அது அப்படி இருந்தா போதும் இப்போ என்னன்னா ராஜேஷ் சார் அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் இருக்கு என்னன்னா நம்ம எங்க அதிகமா தப்பு பண்ணுவோம்னா இப்ப யுவராஜ் சார் பண்ணதோ ராஜேஷ் சார் நீங்க பண்ணதோ நீங்க பேசுறப்ப ஒரு சின்ன மிஸ்டேக் எங்கன்னு சொன்னோம்னா வினை சொல்லணும் ஒண்ணு சொல்லுவோம் வினை சொல்லதான் தப்பு பண்ணுவோம் நம்ம டெம்பிள்ங்கிற வார்த்தையை சொல்லிடுவோம் ஐங்கிற வார்த்தையை சொல்லிடுவோம் அதெல்லாம் சொல்லிடுவோம் எங்க ஐ வென்ட் டு த டெம்பிள் இப்ப சொன்னீங்களே when I go to the temple போக்கு பதில் வென்ட்டு கோ யூஸ் பண்ண முடியாது வென்ட்டுனா வென்ட் தான் யூஸ் பண்ணும் ஐ மெட் வித் ஆக்சிடென்ட் அழகா சொன்னீங்க மெட்டுன்னு ஆனா கோ டு த டெம்பிள்னு சொன்னீங்க when I go to the temple சொல்லக்கூடாது எப்ப சொன்னா when I went to the temple I met with an accident அப்ப நல்ல விஷயம் சொல்லலாமா when I went to the temple I met my friend past is to fully past is friend பார்த்தேன் நான் கோயிலுக்கு போறப்ப என் friend பார்த்தேன் முடிஞ்சு போச்சு when I went to the பாருங்க இந்த வென்ட் தான் கோ வந்துட கூடாது சுபர்ணா மேமுக்கு இப்ப விஜய் மேமுக்கு எல்லாம் நான் நிறைய வாட்டி இதை சொல்லுவோம் கோ வென்ட் கான் கோயிங் கோஸ் ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு வினை சொல்ல அஞ்சா பாக்கலாம் அது உஜனி மேம் பாத்துருவாங்க சுபர்ணா மேம் பாத்துருவாங்க ஏன்னா என்னோட முன்னாடி கிளாஸ் அட்டன் பண்ணிருக்காங்க கோ வந்து இப்ப அஞ்சு சொல்லுவாங்க சுபர்ணா மேம் கோ அப்படின்னா ஃபைவ் வேர்ட்ஸ் சொல்லுங்க கோ இங்கிலீஷ்ல ஃபைவ் வேர்ட்ஸ் கோ
ஆடியோ அன்மியூட் பண்ணுங்க. சாரி சார். கோ வெண்ட் கோயிங். ஆடல் மாத்திர கூடாது, ஆடல் மாத்த கூடாது. கோ கோ சாரி சார். வெண்ட் கான் கோயிங் கோஸ். வா இன்னைக்கு கத்துக்க வேண்டிய மொதுவோ இதேதான். நான் ஒரு வினைச்சொல் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், அஞ்சு அவங்க சொல்லுவோம். வினைச்சொல் ஒவ்வொரு வினைச்சொல்லும் அஞ்சா பாடலாம், அஞ்சா பாடலாம், ரைட்டுங்களா? இந்த வெண் எப்படி அப்ப இப்பன்னு மாறுற மாதிரி ஒரு வினைச்சொல் அஞ்சா மாறும். சோ அந்த வினைச்சொல்லை நீங்க கரெக்டா புடிச்சிட்டீங்கன்னாக்கா உங்க ஆங்கிலம் அந்த தப்ப கரெக்டா போய் புடிச்சிருந்தீங்க, சரி பண்றீங்க. இப்ப பாக்கலாமா? சுபர்ணா மேம், நான் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவேன், அவங்க இங்கிலீஷ்ல அஞ்சு வார்த்தை சொல்லுவாங்க, ரைட்? இப்ப பாருங்க, மேக் மேக் அஞ்சு வார்த்தை அவங்க சொல்லுவாங்க. மேக் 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 மேக்கிங் மேக்ஸ். எஸ் இட் இஸ் லைக் திஸ், எவ்ரிவன் லிசன். மேக் மேட் மேட் மேக்கிங் மேக்ஸ். இந்த நம்பர் டூ நம்பர் த்ரீ ஒன்னா இருக்க மாதிரி தெரியும், ஒண்ணு கிடையாது ஒண்ணு கிடையாது, அது வேற இது வேற. ஆனா இங்கிலீஷ்ல எப்படிங்க, ஒரே வார்த்தையா இருக்கும், ஒரே ஸ்பெல்லிங்கா இருக்கும், ஆனா வேற. வென் எப்படி பாத்தீங்களா, வென் அப்பனாலும் வென்னுதான், இப்பனாலும் வென்னுதான். அதே மாதிரி மேக் மேட் மேட் மேக்கிங் மேக்ஸ். மேக்னா தயாரிக்கிறது, மேடு இருக்கு பாத்தீங்களா ராஜேஷ் சார், ரெண்டாவது போட பாத்தீங்களா, மேடு தயாரித்தது தயாரித்தது. அப்புறம் இன்னொரு மேடு, மூணாவது வந்து மேடு போட்டீங்க பாத்தீங்களா, மூணாவது மேடு, அந்த மேடுக்கு வந்து தயாரித்து தயாரித்து மாறுது பாத்தீங்களா. தமிழ்ல வேற வார்த்தை, தமிழ்ல வேற வார்த்தை மாறுது பாத்தீங்களா. ஆங்கிலத்துல மொதல் கிளாஸ்ல நீங்க தெரிஞ்சு கொண்டீங்க என்ன தெரியுங்களா, ஒரே ஸ்பெல்லிங்கு ஒரே உச்சரிப்பு ஒரே வார்த்தை பார்க்க இருக்கும், ஆனா வேற அர்த்தம். இதுதான் ஆங்கிலத்துக்கு தமிழுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம். ஆங்கிலம் படிக்கிறது கஷ்டப்படுறதுக்கு காரணத்துல ரெண்டு மூணு காரணத்துல இது ஒரு காரணம். நீங்க தமிழ் மாதிரி இங்கிலீஷ நினைக்க முடியாது. ஓகே, இந்த இது எழுதிக்கலாம், மேக் மேட் மேட் மேக்கிங் மேக்ஸ். தயாரிக்கிறேன் தயாரித்தேன் தயாரித்து தயாரித்து கொண்டு தயாரிக்கிறது. வாவ், மேக் மேட் மேட் மேக்கிங் மேக்ஸ். நான் எல்லாமே பேச்சாலே சொல்லுவேன், ஏன்னா இந்த கிளாஸ் வந்து ஸ்பீக்கிங் தான். என்னை பொறுத்தவரை நான் எதுவுமே எழுத மாட்டேன், நான் என்னுடைய பேசிக் கோர்ஸ் அவங்களுக்கு தெரியும், சுபர்ணா மேமுக்கும் தெரியும், உஜயினி மேமுக்கும், ஒரு எக்ஸலை போட்டு எழுதுவேன். ஆனா இதுல எழுதவே போறது கிடையாது, எழுது நான் பேசவே போறேன், உங்களை பேச வைக்க போறேன், நீங்க நோட்ஸ் வேணா எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப பாருங்க சுபர்ணா மேம், அடுத்த க்வெஸ்சன் கேக்குறேன் கேக்குறேன். ஆஸ்க் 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 ஆஸ்கிங் ஆஸ்க். என்ன தெரியுங்க, இது பார்த்தா சின்ன எக்ஸசைஸ் மாதிரி தெரியும். இதுதான் இந்த அஞ்சு வார்த்தையை தான் இருபது வாக்கிய அமைப்புகள்ல போட போறீங்க, அங்கேருந்து தான் நீங்க ஆரம்பிக்க போறீங்க. நீங்க அப்ப என்ன ஒரு வாக்கியம் நீங்க கிட்ட பேசினாலும் அந்த இருபதுல இருந்து ஒண்ணு எடுப்பீங்க, சரிங்களா? எடுக்கிறது டேக், சுபர்ணா மேம் டேக். டேக் டுக் டேக்கன் டேக்கிங் டேக்ஸ். எஸ் சூப்பர், ரொம்ப அருமையா ஆன்சர் பண்ணாங்க. இப்ப உஜயினி மேம் நான் கேக்குறேன், ஒரு வார்த்தை சொல்லுவேன், அவங்க அஞ்சு வார்த்தை சொல்லுவோம். டெல் டெல் சொல்றேன், டெல் tell told told talking talks இல்ல telling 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 da telling da telling talk tells da tells da அங்க talk போடுறோம். இப்ப சொல்லுங்க tell, சொல்லுங்க இப்ப tell told tell told tell telling told da tell told told தான் நீங்க கரெக்ட்டா சொல்றீங்க. told told telling tells tells. அவ்வளவுதான். இப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை திருப்பி லைட்டா அந்த மீனிங்கை மாத்தாம வார்த்தையை மட்டும் மாத்துறேன். இப்போ மேம் சொல்லுவாங்க பாருங்க, talk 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 talked சொல்லிட்டே போங்க. talked talking talks. என்ன அருமை பாருங்க, பாருங்க இவ்வளவுதான் இவ்வளவுதான். இது மாதிரி இது மாதிரி ஒரு நூறு வார்த்தை இருக்கு, ஐநூறு வார்த்தையில நூறு வினைச்சொல் இருக்கு. அந்த நூறு வினைச்சொல் எடுத்து போட்டு லிஸ்ட் பண்ணி பண்ணிட்டோம்னா வார்த்தைக்கு நம்ம பஞ்சமே பட மாட்டோம். இந்த எங்க பாக்குறோம்னா இந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் உள்வாங்கிக்கணும், அப்புறம் இலக்கணம்னு சொல்ற பேசிக் உள்ள வாங்கிட்டோம்னா
உங்களுக்கு இருக்கிற கான்பிடன்ஸ்க்கு தப்பு இல்லாம பேசலாம். இப்ப உங்களுக்கு பண்ணலாமா? அதே சொல்றது தான், இன்னொரு வார்த்தை சொல்ல போறேன் மேம். அஞ்சா சொல்ல போறாங்க, சே எஸ் ஏ ஒய் சே. Say, said, said. ஈஸி, நாலாவது அஞ்சாவது ஈஸி, நீங்க யோசிக்க வேணாம். நாலு அஞ்சு தான் இருக்கிறது தான் ஈஸி. சேயிங், ஒரு ஐஎன்ஜி போடுங்க, ஒரு எஸ் போடுங்க. இன்னொரு வாட்டி சொல்ல போறாங்க, சே. Saying says. நான் இப்ப அஞ்சு வார்த்தையும் நீங்க சொல்ல போறீங்க, சே. Say, said, said. Saying, says. திருப்பி நான் இன்னொன்னு சொல்ல சூப்பரா சொன்னாங்க. இந்த ரெண்டாவது செட்டுக்கும் மூணாவது செட்டுக்கும் வேற அர்த்தம். ரெண்டாவது செட்டுக்கு ஒரு அர்த்தம் பாருங்க, சே சொல்கிறேன், செட் சொன்னேன், அடுத்த செட் சொல்லி சொல்லி, முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினை, சொல்லி சேயிங் சொல்லிக்கொண்டு, சேஸ் சொல்கிறது. நீங்க சொல்கிறான்னு போட்டாலும் ஓகேதான். சொல்கிறான் சொல்கிறாள் சொல்கிறது, என்ன அருமை பாருங்க. இன்னும் வார்த்தை அர்த்தத்தை மாத்தாம வார்த்தையை மட்டும் மாத்த போறேன். இப்ப மேம் சொல்லுவாங்க பாருங்க, உஜரி மேம், ஸ்பீக் ஸ்பீக். அஞ்சா சொல்லுங்க, அஞ்சா சொல்லுங்க. ஸ்பீக், ஸ்போக், ஸ்போக், ஸ்போக்கன், ஸ்பீக்ஸ். இல்ல நாலாவது அஞ்சாவது ஈஸி, நீங்க ஈஸியில போய் தப்பு பண்றீங்க. கஷ்டத்துல உள்ளது நீங்க. இப்ப அஞ்சு சொல்லுங்க, ஸ்பீக்ஸ். வெரி குட். இப்ப அஞ்சு சொல்லுங்க, ஒன்னுல இருந்து அஞ்சு சொல்லுங்க. Speak. Speak. Spoke. Spoke. Spoken. No. Spoken. Speak, spoken. Okay, okay, sir. Speaking. Perfect. Past perfect. Spoken. ஒன்னும் பிரச்சனை இல்ல. நல்லா பண்றீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பிராக்டிஸ் கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன் சார். அத பிராக்டிஸ் விட்டுட்டா கஷ்டம். பிராக்டிஸ் மட்டும் பண்ணிங்க வர்றேன். இப்ப சொல்றது பேசுறது வச்சு 20 வார்த்தை போட்டோம். 20 வார்த்தை போட்டிருக்கோம். Say, said, said, saying, says. Tell, told, told, telling, tells. Speak, spoke, spoken, speaking, speaks. Talk, talked, talked, talking, talks. Wow! 20. ஆனா ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் அவ்வளவுதான் பாருங்க. சிம்பிளா பேச எவ்வளவு வார்த்தை நம்மளால நம்மளால பேச முடியுது பாருங்க, நம்மளால சொல்ல முடியுது பாருங்க. பேசுறது சொல்றது. இப்ப எகைன் சுபர்ண மேம்க்கு ஒரு டெஸ்ட். இப்ப சி எஸ்இ சி எல்லாருமே எழுதிக்கலாம் S-E-E-I-N-G, seeing. S-E-E-S-C. இது என்ன தெரியுங்களா? இங்கிலீஷ் அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜ். என்ன தெரியுங்களா? பேச்சுல, எழுத்துல, உச்சரிப்புல, எல்லாத்துலயும் நம்மளை குழப்பி விடுறதுல பெரிய லாங்குவேஜ். ஏன்னு தெரியுங்களா? எல்லாத்துக்கும் ரெண்டு இருக்கும். சி இருக்குல்ல, எஸ்இஇன்னு போட்டா அவங்க பாக்குறது அழகா சொல்றாங்க. எஸ்இஏ கடலுக்கும் அதே உச்சரிப்பு தான், ஆனா ஸ்பெல்லிங் வேற. இதுக்கும் சீன் தான் சொல்லணும், அதுக்கும் சீன் தான் சொல்லணும். அப்ப முழுசா ஒரு ஆள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆப்டர் இ டாக் சொல்லி அவர் எந்த சிஏ சொன்னார்னு நமக்கு தெரியும். அந்த வாக்கியத்தை முழுசா உள்வாங்கினாதான் அவர் இந்த சிஏ சொன்னாரா அந்த சிஏ சொன்னாரா. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ரெண்டாவது சா போட்டிங்களா, எஸ்ஏடபிள்யூ. இது அதை விட பெருசு. சால பாக்குறதுங்கிறது ஒரு சா, ரம்பத்துக்கும் சாதம். இதுல என்ன தெரியுங்களா? ஸ்பெல்லிங்கும் ஒண்ணுதான், உச்சரிப்பும் ஒண்ணுதான். அப்ப என்ன அவங்க இங்கிலீஷை பொறுத்தவரை என்ன தெரியுங்களா? முழுமையான வாக்கியத்தை உள்வாங்கிக்கிட்டு அதோட எல்லா சாத்தியங்களையும் கரெக்டா புரிஞ்சா மட்டும்தான் நம்ம 100% உள்வாங்கிக்க முடியும். சரிங்களா? அது ஆனா ஈஸி பண்றது ஈஸியா தெரியுங்களா? 200,000 வார்த்தை உள்ளதுல ஒரு 400-500 வார்த்தை தான் இப்படி நம்மள பிரச்சனை பண்ணும். அந்த எது பிரச்சனை பண்ணுதோ அந்த வார்த்தையை நீங்க ரெடி பண்ணணும். எது பிரச்சனை பண்ற வார்த்தையோ உட்கார்ந்துடணும். அது 500 வார்த்தையும் பெரட்டி போடணும். சீன்னா பாக்குறது, சீன்னா கடல், சா அப்படின்னாக்கா பார்த்தது, சான்னா ரம்பம், சீன் அப்படின்னா ரெண்டு மீனிங். என்ன தெரியுங்களா? எஸ்இஇனுக்கும் சீன் தான், பார்த்து. எஸ்இஇஎன்இ சீன் இருக்குல்ல காட்சி, அதுவும் சீன் தான். அப்ப பாருங்க, எந்த வார்த்தையை எடுத்தாலும் நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ற வார்த்தை இன்னொரு மீனிங் ஏதோ ஒன்று இருக்கு, இன்னொரு சவுண்ட் இருக்கு, இல்ல ஒரே சவுண்ட்ல வேற மீனிங் இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் அது.
இந்த இந்த ஒரு குழப்பம் தமிழ்ல கிடையாது. கடல் தான் கடல், தனியா இருக்கு, பாக்குறதுனா பாக்குறது தனியா இருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப அந்த குழப்பத்தை தான் நீங்க வந்து விடுவீங்க, அந்த குழப்பத்தில இருந்து வெளில வரும். எப்படி, ஒரு சின்ன வட்டத்துல ஒரு 500 வார்த்தை குழம்பு போடுவ, அந்த 500 வார்த்தை தான் நம்ம டெய்லி யூஸ் பண்ற வார்த்தையா இருக்கும். குழப்புற டெய்லி யூஸ் பண்ற வார்த்தையை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க, பண்ணிட்டு அப்படியே நீங்க வந்து அந்த வாக்கியத்துல எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, தமிழுக்கும் இங்கிலீஷுக்கு ரெண்டு வித்தியாசம். ஒரு வார்த்தையில வெவ்வேறு சவுண்ட்ல வேற மாதிரி வருங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன தெரியுங்களா, வாக்கிய அமைப்பு, சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இஸ் டிஃப்ரெண்ட். சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர், இப்ப நான் அடிக்கடி சொல்றதுதான், அந்த அறை சுத்தமா இருக்கு, அந்த அறை சுத்தமா இருக்கு, அந்த அறை சுத்தமா இருக்கு. சுப்பிரமணியம் மேம் இங்கிலீஷ்ல சொல்லுங்க, அந்த அறை சுத்தமா இருக்கு. ஆடியோ ஆடியோ, த ரூம் இஸ் கிளீன். இங்க பாருங்க, த ரூம், அந்த அறை சுத்தமா இருக்கு. இஸ் கிளீன், இஸ்ங்கிறது இருக்கு, இஸ்ங்கிறது இருக்கு தானே, கிளீன் வந்து சுத்தம். இருக்க முன்னாடி போட்டுட்டு சுத்தத்தை பின்னாடி தள்ளிடுறாங்க இங்கிலீஷ்ல. ஆனா தமிழ்ல, தமிழ்ல சுத்தத்தை முன்னாடி வச்சுட்டு இருக்கிறத வெளில தள்ளிடுவாங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க, வாக்கிய அமைப்புலையும் வார்த்தைகள்லையும் அப்படியே ஆப்போசிட் தமிழும் இங்கிலீஷும். எதனால, ஒரு தமிழ் தமிழ்காரருக்கு வந்து இங்கிலீஷ் படிக்கிறது கஷ்டமா இருக்குன்னா இந்த ரெண்டு காரணம் தான், வார்த்தைகள் இலக்கணம். வார்த்தைகள் ரெண்டுத்திலையும் மாறுபட்ட ஒரு மொழி, ரைட். வார்த்தைகள், வார்த்தைகளோட அமைப்பு கோர்வை எல்லாமே வேற இங்கிலீஷ்ல. 26 லெட்டரை வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான வார்த்தையை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இது 247 லெட்டர் வச்சுட்டு நம்ம அதே லட்சக்கணக்கான வார்த்தையை தமிழ்ல உருவாக்கி இருக்கோம். அப்ப என்ன ஆகும், அந்த 26 லெட்டர் உள்ள அதே காம்பினேஷன் வந்துகிட்டே இருக்கணும். இது மாதிரி 10 மடங்கு தமிழ் அதிகம் வார்த்தைகள், எழுத்துக்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவ்வளவு வார்த்தையை கிரியேட் பண்ணலாம். இது புரியுது இல்லைங்களா, அடிப்படையான ஒரு விஷயம். அதனாலதான் ஆங்கிலம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சின்ன பிள்ளையிலேயே அதை கொடுக்காம விட்டுட்டோம்னா கஷ்டமாயிடும். ஏன்னா கத்துக்கிறதுல அவ்வளவு பெரிய பிரிவுகள் இருக்கு. சோ கத்துக்கிறதுனா சின்ன பிள்ளைகள கத்துக்கிட்டா போதும், ஒண்ணும் இல்ல வந்துடும். வயசு ஆயிடுச்சுனாக்கா இது சிக்கலா இருக்க மாதிரி தெரியும். ஆனா கரெக்டா அப்ரோச் பண்ணீங்கன்னா வந்துடும். ஒரே ஒரு இது, நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணும், ஒரு 30 நாள், 60 நாள், 90 நாள் அப்படி போட்டுங்க மேக்சிமம். எவ்ரிடே 1/2 ஹவர், 1 ஹவர் இவர் சொல்ற அந்த கஷ்டத்தை மட்டும் நீங்க பாத்துட்டு போ, ஒண்ணும் கிடையாது. கேட்டுக்கிட்டே இருக்கும் இந்த வீடியோ, அது இது கேட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். எதுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லையா, பிரச்சனை இல்லை. யூடியூப்ல அழகா ஒரு வீடியோ தட்டி விட்டுட்டு கண்ணை மூடிட்டு பார்க்க கூட வேணாம், வீடியோ கூட பார்க்க வேணாம், கண்ணை மூடிட்டு காதுல கேட்டாலே போதும். இந்த 500 வார்த்தையும் வந்து திருப்பி திருப்பி வரும். அந்த ஒர்க் பண்றதுக்கு ரெடியா இருக்கும். தியானம் பண்ற மாதிரி காலைல ஏன்ச்சு, நான் 1 ஹவர் தியானம் பண்றேன், 1/2 ஹவர், 1/2 ஹவர் இங்கிலீஷ் படிக்கணும், அவ்வளவுதான். நீங்க 90 நாள் என்ன மாதிரி டிஃபரன்ஸ் வரும்னு பாருங்க. திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொல்லணும். நான் சுபர்ணா மேம் கேட்டா அதே கேள்விய லைட்டா மாடிஃபை பண்ணி உஜனி மேம கேட்பேன், யுவராஜ் சார் அவரை கேட்பேன், ஜோஷோ நான் அப்படிதான் கேட்பேன், சின்னதான் மாத்துவேன். இன்னைக்கு நான் அடுத்த 1/2 ஹவர்ல 100 கொஸ்டின் கேட்கறதுனா கேட்டுருவேன். ஏன் தெரியுங்களா, அது ஸ்டாண்டர்டு தான். நீங்களும் இங்கிலீஷ் பேச ஆரம்பிக்கிறப்ப இதே கொஸ்டின்ல தான் ஆரம்பிக்கும். எஸ் ஒரு வார்த்தை நான் சொல்றேன், அவங்க 5 வார்த்தை திருப்பி சொல்லுவாங்க, பார்த்துடலாம். ஈட், மறக்கல, டெம்பரரியா மறக்கும், நீங்க ரெஃப்ரெஷ்மெண்டா வந்துடும். ஸ்டார்ட் கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆர்டர் மிஸ் பண்ண கூடாது. பல்லடம் போறோம், அவ்வளவுதான்.
அவினாசி பாளையம் போறோம், ரைட், காங்கேயம் போறோம், வெள்ள கோயில் போறோம். நீங்க இந்த ஆர்டர் மிஸ் பண்ணாம ஸ்ட்ரைட்டா போயிருங்க. இங்க அடுத்தது திருச்சி கரூர் போறோம், கரூர் போனதுக்கு கூட திருச்சி போறோம். பாருங்க எப்படி சொல்றாங்க, ஆர்டரை மிஸ் பண்ண கூடாது. 1 2 3 4 5னா 1 2 3 4 5 தான். அடுத்தது டெய்லி யூஸ் பண்றது பாத்துக்கலாமா, டிரைவ். டிரைவ் டிரைவ் ட்ரோ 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 டிரைவிங் டிரைவிங் மறந்துடவே கூடாது. இது ஒரு 100 வார்த்தை தான் இருக்குது, மேல இருக்காது. இந்த அஞ்சா அஞ்சா போடுற வார்த்தை 100 வார்த்தைக்கு மேல நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அந்த 100 மட்டும் தரவா தெரியணும். இப்ப சுபர்ணா மேம் கேட்கலாம். லிசன் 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 லிசனிங் லிசன் அவ்வளவுதான், பார்த்தா ஈஸியா தெரியும். லிசன் லிசன்ட் லிசன்ட் லிசனிங் லிசன்ஸ். கேட்கிறேன், கேட்டேன், கேட்டு, கேட்டுக்கொண்டு, கேட்கிறான். எப்படி எப்படி நான் தமிழ் சொல்ல, அந்த ஆர்டர் கூட மாத்தாம சொல்ற பாருங்க. ஆர்டரை மாத்தக்கூடாது. இப்படித்தான் போகணும்னா இப்படிதான் போகணும், அவ்வளவுதான். நீங்க ஆர்டரை மாத்தலன்னாலே புடிச்சிட்டீங்கன்னா, புடிச்சுக்கிட்டேன்னு அர்த்தம், புடிச்சது. சுபர்ணா மேம் கேட்ச். Catch, caught, caught, catch, catching, Catching. Catches. தமிழ்லையும் சொல்ல போறாங்க பாருங்க, ட்ரை பண்ணுவாங்க பாருங்க. பிடிக்கிறேன், பிடிக்கிறேன், பிடித்தேன், பிடித்தேன், பிடித்து, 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 பிடிக்கிறான், பிடித்து கொண்டு பிடிக்கிறான். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த ஆர்டர் மட்டும் ரைட்டா மாத்திட்டீங்க பாருங்க. பிடிக்கிறேன், பிடித்தேன், பிடித்து, பிடித்து கொண்டு, பிடிக்கிறது. வா, முடிஞ்சது. இங்கிலீஷும் சரி தமிழும் சரி ஆர்டர் மாத்த கூடாது, ஆர்டர் மாத்த கூடாது. மாத்துறது, சேஞ்ச். Go for it. Change. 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 Changing changes. Change. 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 Changing changes. மாறுகிறேன். இப்ப பாருங்க, அப்படி நான் சேஞ்ச் ஆகிறேன்னாக்கா மாறுகிறேன், மாறினேன், மாறி, மாறிக்கொண்டு, மாறுகிறான். ரைட். சோ இப்ப இதுல என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மீனிங் தான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மீனிங் தான் ஆங்கிலத்துக்கே உரித்தானது. என்ன இப்ப பாருங்க, சேஞ்ச், மாறுகிறேன்னு வரும், மாறுகிறோமும் வருங்களா சுபர்ணாம, மாறுகிறோமும் வருமா, வருமா, வரும்ல அதே சேஞ்சுக்கு. வி சேஞ்ச்னால மாறுகிறார். இப்ப மாறுகிறார்கள், மாறுகிறார்கள் வருமா, தே சேஞ்ச் மாறுகிறார். அப்ப சேஞ்சுங்கிறதுக்கு மாறுகிறேன், மாறுகு பாருங்க, மாறுகிறோம், மாறுகிறார்கள். யூ சேஞ்ச், நீ மாறுகிறாய். அப்ப அந்த சேஞ்சுக்கு மாறுகிறாய்னு ஒரு மீனிங் வருது. வா, தமிழ்ல பாருங்க, ஒவ்வொரு வா ஒவ்வொரு அசைவுக்குமே ஒரு வார்த்தை இருக்கு. ஒரு தனித்துவமான ஒரு லாங்குவேஜ். எவ்வளவு பெரிய லாங்குவேஜ் அது. இங்கிலீஷுக்கு அப்படி இல்லை. சேஞ்சுன்னு சொன்னா மாறுகிறேன்னு வருது, மாறுகிறோமும் வருது, மாறுகிறாய் வருது, மாறுகிறார்கள் வருது. இப்ப சொல்லாமா, ஐ சேஞ்ச், நான் மாறுகிறேன். வி சேஞ்ச், நாம் மாறுகிறோம். யூ சேஞ்ச், நீ மாறுகிறாய். இதுல இன்னொன்னு பாத்தீங்களா, யூ நீனாலும் யூ தான், நீங்கள் நாளும் யூ தான், மரியாதை கொடுத்தாலும் யூ தான், மரியாதை கொடுக்கறனாலும் யூ தான், ஒருமையில சொன்னாலும் யூ தான், பன்மையில சொன்னாலும் யூ தான். ஆனா ஒன்னொன்னு தமிழ்ல ஒவ்வொரு அசைவுக்குமே ஒரு வார்த்தை இருக்கு. ஐ சேஞ்ச், நான் மாறுகிறேன். யூ சேஞ்ச், நீ மாறுகிறாய். நீ மாறுகிறாய். வி சேஞ்ச், நாம் மாறுகிறோம். தே சேஞ்ச், அவர்கள் மாறுகிறார்கள். அவர்கள் மாறுகிறார்கள், அவர்கள் மாறுகிறார்கள். அப்ப பாருங்க, மாறுகிறார்கள், மாறுகிறோம், மாறுகிறேன், மாறுகிறாய், எல்லாத்துக்குமே சேஞ்ச் தான். அவ்வளவு பெரிய விஷயம். இந்த முதல் கிளாஸ்லயே நம்ம சொல்லியிருக்கோம், அந்த வார்த்தை இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை பார்த்தா வார்த்தையை மட்டும் வச்சு அர்த்தம் சொல்ல முடியாது. வாக்கியத்துல போட்டா மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா தமிழ் அப்படி இல்லை. அந்த வார்த்தையை தூக்கி வச்சாலே போதும், முடிஞ்சு போச்சு. ஸ்டோரி முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இது அப்படி கிடையாது. ஸ்டோரி அப்பதான் ஆரம்பிக்குது. வார்த்தையை வார்த்தையை வச்சுட்டியா, ஐயோ அது அந்த ஆர்டர், ஆர்டரை மாத்திரம் முடிஞ்சு போச்சு. இங்கிலீஷ் ஆர்டரை மாத்திரவே கூடாது, சரிங்களா? தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் ஆர்டர் வேறு. ஸோ ரெண்டு மூணு விஷயம் இன்னைக்கு ரொம்ப தெளிவா பேசியிருக்கோம். ஒரு வார்த்தை சொன்னா அஞ்சு வார்த்தை வந்து சொல்லணுங்க அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். வினைச்சொல்லுக்கு உள்ளது அது 100 வினைச்சொல். நான் வந்து குரூப்லயும் அதை ஷேர் பண்றேன். ராஜசார்லாம் புதுசா இருக்கிறதுனால நான் குரூப்ல ஷேர் பண்றேன். கரெக்டா அதை போய் கிளிக் பண்ணி அந்த 100 வார்த்தையும் அவர் பார்த்துருவாரு. 100 வார்த்தை 500 வார்த்தையும் அது போட்டுடலாம். எல்லாத்தையும் இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போயிடும், அவர் போய் பார்த்துருவாரு. சுபர்ணா மேமுக்கு, உஜனி மேமுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் அந்த குரூப்ல நான் ஷேர் பண்றேன். இந்த டாப் அந்த வேர்ப் வந்து 100. அந்த பாக்கி 400 என்ன, ஒவ்வொன்றுத்துக்கு தனியா இருக்கு, ஒவ்வொன்றுத்துக்கு தனி வீடியோவே இருக்கு, நல்லா பார்க்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது
இந்த வினைச்சொல் தான். இப்ப பாருங்க இன்னொன்னு நான் கொடுக்க நான் சொல்றேன், ரன் ஓடுறது, ரன் அது அஞ்சு வார்த்தையா சொல்லும். அதே ஆர்டர்ல ஆர்டர் மிஸ் பண்ண கூடாது. ரன் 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 ரன்னிங் ரன்ஸ் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப இப்ப பாருங்க கம் கம் கேம் கோ கம் கம் கேம் அந்த மூணாவது தான் பெரிய இடது பாத்தீங்களா, அது கொஞ்சம் இடது பாத்தீங்களா, ரெண்டு மூணு இடது எப்பயுமே கம் கேமுக்கு அப்புறம் கம்மு தான். கம் கேம் கம் கேம் கம் கமிங் கமிங் கம்ஸ் மாறிட்டே இருக்கும். ரன் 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 பாத்தீங்களா, ட்ரிங்க் ட்ரங்க் ட்ரங்க் ஆன மாதிரி பாருங்க. இதுக்கு பேர் இர்ரெகுலர் பேருங்க. இதை வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள நீங்க சுருக்க முடியாது. ஆனா எதை சுருக்கலாம், நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் சுருக்கலாம். மொத்தமே 100 வார்த்தை தெரிஞ்சா போதும், மொத்தமே 100. அந்த அதை சுருக்கலாம், அதை சுருக்கிறப்ப ஈஸியா முடியா இருந்துருவது. ரன் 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 ரன்னிங் ரன்ஸ் கம் கேம் கம் கம்மிங் கம்ஸ். இப்ப பாருங்க கோ வென்ட் கான் கோயிங் கோஸ் வென்ட். ஒவ்வொரு வாட்டி நம்ம சொல்றோம் டெய்லி என்ன கோஸ் பஸ் போய் பிடிக்கிறோம் கேட்ச் ரைட். இப்ப பாருங்க நீங்க ஆபீஸ் போய் சேர்றீங்க ரீச் ரீச். இப்ப சொல்லுங்க ரீச் அஞ்சா சொல்லுங்க ரீச் ரீச் அடைகிறேன் நான் அடைந்தேன். இப்ப பாருங்க ஐ ரீச் நான் அடைகிறேன். ஐ ரீச் வி ரீச் நாம் அடைகிறோம். யூ ரீச் நீ அடைகிறாய். யூ ரீச் நீங்கள் அடைகிறீர்கள் ரைட். தே ரீச் அவர்கள் அடைகிறார்கள். எல்லாத்துக்கும் அடைகிறார்கள், எல்லாத்துக்கும் ரீச் தான். நாலு மீனிங் இருக்கு. எந்த வார்த்தையை எடுத்தாலும் இப்படி இருக்குது. இந்த 500 வார்த்தையை நம்ம சொல்ற 500 வார்த்தையை கட்டாயமா கேர்ஃபுல்லா நீங்க பாருங்க. 500 வார்த்தை 200 வார்த்தைக்கு மேல இருக்கு இங்கிலீஷ்ல. பாக்கி உள்ள 199,950 வார்த்தை தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா இந்த 500 வார்த்தை பக்கமா தெரியணும், தெரியணும். நல்ல முக்கியமான நோ பாருங்க. நோ சுபர்ணா மேம் நோ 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 நியூ நோ நியூ நோ நோயிங் நோ. இதுல என்ன தெரியுங்களா, N1-னாலும் நோ தான், KNOW-னாலும் நோ தான். அது பாருங்க N1-னாலும் நோன் தான் உச்சரிக்கணும். KNOW-னாலும் கேவை கட் பண்ணி டபிள்யூ கட் பண்ணிட்டு வெறும் N1 தான். அப்ப அவர் ஒரு ஒரு இங்கிலீஷ்காரர் பேசுறாரு நோன் சொல்றாருன்னா முழுசா கவனிச்சா மட்டும்தான் எந்த நோன் தெரியும் நமக்கு. இந்த நோவா அந்த நோவான்னு யோசிச்சு பாருங்களேன். தமிழ்ல நோன்னா இல்லை, சம்பந்தமே இல்லாம இருக்கு. நோன்னா தெரியும் ரைட். அந்த நோவில கேவை கட் பண்றாங்க, டபிள்யூ கட் பண்றாங்க ரைட். அடுத்தது பாக்குறீங்களா நோவோட பாஸ்டன்ஸ். சுபர்ணா மேம் சொல்லுங்க நோவோட பாஸ்டன்ஸ். போகுது எங்க பார்த்தாலும் வடிவேல் சொல்ற மாதிரி தான், எங்க பார்த்தாலும் கன்னி வெடி தான் வச்சிருக்காங்க. கன்னி வெடி எங்க பார்த்தாலும் வச்சிருக்காங்க. ஆனா என்னன்னா அந்த அந்த இடத்துல போய் ஸ்டெப் ஆன் பண்றதுக்கு முன்னாடி தெளிவா தெரிஞ்சுட்டு உள்ள போகும், ஆட்டோமேட்டிக்கா புடிச்சிடலாம் ரைட். அந்த டூலோட போலீஸ்கார் உள்ள போறப்ப கன்னி வெடி எடுத்துட்டு வரா. அதே மாதிரி கம்ப்ளீட்டா ப்ரிப்பேர்ட் ஆகி அழகா உள்ள போறப்ப கன்னி வெடிய நீங்க கன்னி வெடியை எடுத்துடலாம். ஆனா அதுக்கு ரெடி ஆகணும், ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணா நிச்சயம் கிடைக்கும். அது நம்ம தியானம் பண்ற மாதிரி தான், டெய்லி 1/2 hour போட்டுருணும், அவ்வளவுதான் முடிஞ்சது. இவர் சொன்னாரு இந்த வீடியோ பார்க்க சொன்னாரு போய் பார்க்கணும், அந்த நோட்ஸ் எடுக்க சொன்னாரு பார்க்கணும், இதை பேச சொன்னாரு பேசி இதை அனுப்ப சொன்னாரு அனுப்பணும். நீங்க எழுதணும் படிக்கணும் பேசணும் கேட்கணும். அப்படி வந்ததுன்னா ஈஸியா வந்துட்டு போயிடும், ரொம்ப ஈஸியா வந்துடும். இப்ப சுபர்ணா மேம் எல்லாம் வந்து சொல்லப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு ஸ்கூல்ல இருக்காங்க, அந்த டச்சோட இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் வந்துடும். தெளிவா பண்ணாங்கன்னா வந்துடும், கடக கடகடன்னு வந்துடும். ஆனா தீவிரமா இருக்கும், விடக்கூடாது, தீவிரமா இருக்கும்.
போன நான் சொன்னது ரீடிங்கா ரீடிங் அவர் படிக்க சொன்னா இருப்பான் படிச்சிடணும், கொஞ்சம் தான் படிக்க சொல்லணும், லிசன் பண்ண அந்த வீடியோ பார்க்க சொன்னா இருப்பான் பார்த்துடணும், அதை நோட்ஸ் எடுக்க சொன்னார்னா எடுத்துடணும், அதை திருப்பி எழுத ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண சொன்னார்னா பண்ணிடணும், எல்லாம் ஹாஃப் அவருக்கு மேலே வராது, ஒரு நாளைக்கு ஹாஃப் அவருக்கு மேலே வராது. ஸ்கிரிப்ட எழுத சொன்னதை படிச்சு காட்ட சொன்னார்னா படிச்சிடணும், அந்த படித்ததை ரெக்கார்ட் பண்ண சொல்றாருன்னா ரெக்கார்ட் பண்ணிடணும், ரெக்கார்ட் பண்ணதை எனக்கு அனுப்பணும்னு அனுப்பிடணும். ஸோ அப்பதான் உங்களுக்கு அது ஒரு ரெக்கார்டாகவும் இருக்கும், ரெக்கார்டே ரெக்கார்டாகவும் உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் ஒரு ரெக்கார்டாக இருக்கும், உங்களுக்கும் ரெக்கார்டாக இருக்கும். 6 மாதம் கழிச்சு திருப்பி பார்க்கறதுனா பார்க்கலாம், பார்க்கலாம் இந்த பார்க்கலாம் அந்த பாருங்க சி இருக்கு லுக், 5 வார்த்தை சொல்ல முடியுமா லுக்? Look, look to look, looking looks. அவ்வளவுதான், see பாருங்க, see saw seen seeing sees, look look to look looking looks, watch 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 பாருங்க ரெண்டு பேரும் கை கடையறதுக்கு வாட்ச் தான், கூர்ந்து கவனிச்சாலும் வாட்ச் தான். இப்ப ஆனா ஒரே ஸ்பெல்லிங், ஒரே ஸ்பெல்லிங், ஒரே உச்சரிப்பு, ஆனா வெவ்வேறு பொசிஷன்ல போய் உட்காரும் ஒரு வாக்கியத்துல, அது ஆங்கிலத்துல வெவ்வேறு பொசிஷன்ல உட்கார, அந்த பொசிஷனை பாக்குறது தான் கிராமர், எந்த பொசிஷன்ல எப்படி உட்கார வைக்கிறதுங்கிறது தான் கிராமர். இந்த குழப்பத்தை வந்து எப்படி, இந்த வார்த்தையில உள்ள குழப்பம் எங்க தீரும், இலக்கணத்துல போய் தீரும், வார்த்தையில உள்ள குழப்பம் எங்க தீரும், வாக்கிய அமைப்புல போய் தீர்ந்துரும், வாக்கிய அமைப்புல வெவ்வேறு இடத்துல வைப்பீங்க, இந்த இடத்துல வைக்கிறது அது வைக்க மாட்டீங்க இல்லையா, வைக்க மாட்டீங்க இல்லையா, அப்ப தீர்ந்துரும் பிரச்சனை. எங்க வருது, வார்த்தைகள்ல வர்றது, வாக்கிய அமைப்புல போய் அந்த பிரச்சனை தீர்ந்துருமா? அப்ப நமக்கு என்ன வேணும், ஃபர்ஸ்ட் பிரச்சனையை உள்ள வாங்கிக்கணும், அந்த பிரச்சனையை தீர்த்துணும், அதாவது ஃபர்ஸ்ட் வார்த்தைகளை வாங்கிக்கணும், அப்புறம் வாக்கிய அமைப்பை கத்துக்கணும், முடிஞ்சு போச்சா? ஸோ நீங்க எங்க தப்பு பண்ணாலும் அந்த பொசிஷன்ல தான் மாத்திருங்க, ஏன்னா தமிழ்ல வைக்கிற பொசிஷன்ல மாரியே இங்கிலீஷ்ல வைப்போம், அப்படி பேசுறதுனாலதான் நமக்கு தப்பு வருது, ரைட்? ஸோ 9:30 சொன்ன உங்களுக்கு வந்து உங்க டயத்தை உங்க ஸ்கெடியூலை நம்ம மாத்த போறது இல்லை, 8:30 to 9:30 தான், நீங்க பயந்துக்க வேண்டாம், 1 நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டேன், ஏன்னா தெரியும் நீங்க வந்து சாயந்தரம் நேரம், அது ஈவினிங் டைம், எனக்கே அதுக்கப்புறம் போய் என்ன பண்ணணும்னு இருக்கும் இல்லைங்களா, அதனால கட்டாயமா இருக்குது. மேக்சிமம் எடுத்து 5 நிமிஷம் எடுக்கும், 9:15, 9:20 போகும், அதுக்கு மேல போகாது, ஆனா கட்டாயமா இந்த 25 கிளாஸும் கிளாஸை மிஸ் பண்ண வேணாம். இது வந்து ஸ்பீக்கிங் கோர்ஸ், ஸ்பீக்கிங் வழியாவே எல்லாமே பண்ண போறோம், நீங்க எழுதணும் படிக்கணும் பேசணும் கேட்கணும், ரைட்? ஸோ இது வந்து நீங்க வந்து நோட்ஸ் எடுக்கிறது வச்சுதான் நீங்க வந்து எனக்கு பேசி அனுப்ப முடியும். இன்னைக்கு நிறைய வார்த்தை சொல்லியிருக்கேன், ராஜேஷ் சார் எடுத்தது நான் பார்த்தேன் வீடியோல பாக்குறதுனால பார்க்க முடிஞ்சது, யுவராஜ் சாரோ ஜோஷோவோ நான் பார்க்க முடியல, ஏன்னா வீடியோ ஆஃப் ஆயிருக்கு. பொதுவா இந்த கிளாஸ்ல வீடியோவை ஆன் பண்ணணும், முதல் கிளாஸ் சாமி கூட்டலாம் சரிங்களா, சாமி கூட்டலாம் முதல் கிளாஸ். ஸோ 2வது கிளாஸ்ல இருந்து கட்டாயமா வீடியோ ஆன் பண்ணணும், வீடியோ ஆன் பண்ணாலே பாதி கிணறு நான் இப்ப தாண்ட மாதிரி அடிக்கடி சொல்ற மாதிரி தான், பாதி கிணறு நம்ம தாண்டிட்டோம் வீடியோ ஆன் பண்ணாலே, ஏன்னா அப்பதான் நான் கேட்கவே முடியும், உடனே நீங்க டாப்ல வருவீங்க, உங்க ஃபேஸ் பார்த்தோடனே இது பண்ண முடியும். ஸோ அடுத்த கிளாஸ் நாளைக்கு, அடுத்த கிளாஸ் ஆக்சுவலாக நம்ம வெள்ளிக்கிழமை வைக்கிறோம், மிஸ் பண்ண வேணாம் அடுத்த கிளாஸை, இதேமாரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவாக ஒரு செஷன் கொடுத்துருவோம் சரிங்களா. முதல் கிளாஸு எனக்கு என்ன, எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன, ஒரு 15-20 வார்த்தைக்கு மேலே மேலே சொன்னேன் நான், எவ்வளவு தூரம் எழுதியிருக்குங்களோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஆனால் அது ஒன்னே ஒன்று நான் இப்போ பண்ண போகிறேன் என்னன்னாக்கா, 100 வேர்ப்ஸ் உள்ளதை குரூப்பில் ஷேர் பண்ணுவோம், 100 வேர்ப்ஸ்ன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுல ராஜேஷ் சார் நீங்க என்ன பாக்கலாம்னா, அது 30 நிமிஷம் வீடியோ தான், 30 மினிட்ஸ் வீடியோ நீங்க ரன் பண்ணுங்க, இந்த 100 வார்த்தைக்கும் தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் இருக்கும், அப்படியே நோட்ஸ் எடுங்க, அப்படியே நோட்ஸ் மட்டும் நீங்க எடுங்க, அந்த 100 வார்த்தை 500 வார்த்தையை ஈஸியா மாத்திடலாம், 500 வார்த்தைங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, 500 டிஃபரெண்ட் மீனிங், 500 டிஃபரெண்ட் பொசிஷன், 500 டிஃபரெண்ட் வாக்கியங்கள், ஸோ ஒன்னு ஒன்னுக்கும் மாறும். ஸோ நீங்க இந்த 1-5 மாத்திரப்பையே ரொம்ப தூரம் வந்துட்டீங்க, ரொம்ப தூரம் வந்துட்டீங்க, அதை வாக்கியத்துல அமைச்சு போடுறதா தீவிரமா இருந்தா போதும் அவ்வளவுதான், அதை நான் டீச் பண்ணாலும் நான் தீவிரமா இருக்கணும், நீங்க லேர்ன் பண்ணாலும் தீவிரமா இருக்கும், தீவிரம் இருந்துட்டாலே போதும், சின்சியாரிட்டி சீரியஸ்னஸ் சொல்லுவாங்க, சின்சியாரிட்டி சீரியஸ்னஸ் இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணிட்டா போதும், டெய்லி விட்டுறாதீங்க. அடுத்த நாளைக்கு 30 நிமிஷம் இருக்கு, நாளை மறுநாள் 30 நிமிஷம் இருக்கு, எனக்கு நாளை மறுநாள் தான் நம்ம சந்திக்க போறோம், அது என்ன இந்த ஹாஃப் அன் அவர் ஹாஃப் அன் அவர்ல பண்ணணும்னா 100 வார்த்தையும் எழுதணும் நோட்ல, எல்லாமே எல்லாமே வீடியோல இருக்கு, அப்படியே பார்த்து எழுதணும், வீடியோலயே தமிழ் எழுத்து இருக்கு அப்படியே பார்த்து எழுதணும், அதோட சேர்த்து என்ன ட்ரை பண்ணலாம்னா, அந்த 100 வார்த்தையில ஒரு வார்த்தை தானே இது, 100 வார்த்தை 500 மாற போறது இல்லையா, 2, 3, 4, 5 சும்மா ட்ரை பண்ணு, நம்ம என்ன பண்ண போறோம்னா வெள்ளிக்கிழமை அக்கு வேற ஆணி வேற அந்த 100 வார்த்தையும் 500 வார்த்தையா மாத்துப்போம், மாத்திட்டு அழகா பேசிக் சென்டென்ஸ்ல வச்சு கடகடகடன்னு சொல்லப்போம். அப்ப அது சொல்றப்ப என்ன ஆகும்னா,
இன்னைக்கு நான் கேட்ட இதே கேள்வியை 4 நாள் கழிச்சு நீங்க பதில் சொல்றப்ப அந்த வாக்கியத்துல கரெக்டா போட்டு பேசுவீங்க. அதுதான் ஐடியா, தப்பு இல்லாம பேசணும். இப்ப சுபர்ணா மேமும் விஜயனி மேமுக்கு என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. இந்த பேசிக் இது பண்ணிட்டோம்னா அடுத்த அந்த ஒரு வாக்கியத்தை பெரிய வாக்கியமா மாத்தும். அந்த பெரிய வாக்கியமா மாத்துறதுக்கு தான் இவங்க வந்து காத்திருக்காங்க அட்வான்ஸ்ட் கோர்ஸ்ல. அதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்கு, கன்ஜங்ஷன் ப்ரிபோசிஷன் இருக்கு, அது ரெண்டுத்தையும் கத்துக்கிட்டா சின்ன வாக்கியத்தை பெருசு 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 பெருசா கொண்டு போகலாம், தப்பே இல்லாம பெருசா கொண்டு போகலாம். யோகா பண்ற மாதிரி தான், ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும், சிம்பிளா மூவ் பண்ணும், போகணும் வரணும் வரணும், 10 நாள் கழிச்சு பண்ண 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 பெரிய பெரிய மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும். அப்புறம் யோகா மாஸ்டர் பண்ற மாதிரியே 1 மாசம் கழிச்சு நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எழுதிட்டு போகும். சரி பண்ணிடலாமா? ஸோ கட்டாயமா வெள்ளிக்கிழமை சந்திப்போம். மீன் வாயில் நான் இந்த வேர்போட இதை வந்து இது பண்றேன், இந்த 100 வார்த்தையை மட்டும் நீங்க பேசி அனுப்பணும். ராஜேஷ் சார், யுவராஜ் சார், ஜோஷுவா, 100 வார்த்தையை எழுதி வாய் விட்டு பேசி அதை ரெக்கார்ட் பண்ணி அப்படியே அனுப்பிடணும் எனக்கு. அப்பதான் உச்சரிப்பை வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லுங்க. நாங்களும் தானுங்க சார், நீங்க கட்டாயமா பண்ணணும், தப்பே இல்ல பண்ணிருந்தேன், ஏன்னா பண்ணலாம், ஏன் தெரியுங்களா அந்த டச் வரும், திருப்பி வரும், கட்டாயமா பண்ணணும். நான் அதனால அது தப்பே இல்லை, ஒரு 1/2 hour இன்னொரு 1/2 hour நாளைக்கு வந்து எல்லாமே எழுதி வச்சிருங்க, நாளை மறுநாள் ரெக்கார்ட் பண்ணி, நாளைக்கு 1/2 hour நாலு டெய்லி 1/2 hour பண்ணிட்டா போதும். நீங்க என்ன 1/2 hour பண்றதுங்கிறது நான் சொல்லிடுவேன். ஸோ வெள்ளிக்கிழமை சந்திப்போம், வெள்ளிக்கிழமை சந்திப்போம். குரூப்ல சந்தியா எல்லாரும் உங்க பேரை ஆட் பண்ணி பாக்குறேன். சரி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சந்திக்கலாம். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ.